என்னடா சத்தம் இங்க ராஸ்கலுங்களா வாங்க கவிஞரே வாய குடிக்க மட்டும் பயன்படுத்துங்கடா தம்பி இந்த மனுஷனும் மீனும் ஒரே ரகம் ஏன் தெரியுமா என்ன ரகம் ரெண்டு தண்ணியில தான் செத்து போயிருடா கவிஞரே உங்களை மாதிரி கவிஞர் தான் நம்ம சமுதாயத்துக்கு தேவை நல்ல ஒரு கவிதையா எடுத்து சொல்லு தம்பி இந்த தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்துக்கும் ஒரு பெக்களவு தான் வித்தியாசம் ஏன் தெரியுமா என்னால ராவா அடிக்க முடியும் அப்படின்றது தன்னம்பிக்கை கொய்யால என்னால மட்டும்தான் ராவா அடிக்க முடியும்ன்றது தலைக்கனவு இதையே அண்ணா ஒரே வரல சொல்லணும்னா கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சா வாந்தி தான் வரும் இதையே இஷ்டப்பட்டு குச்சா கிக்கு வருவேன் மாப்பிள்ளே நல்ல போருவா என்னத்த கிளம்பி Yeah!
கடல் சத்தம் எவ்வளோ அமைதியாக இருக்குது, கேட்க எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நினச்சா இன்றைக்கும் நம்மளால் மறக்க முடியல. இங்கே தான் நீயும் நண்பனும் நடந்து வருவீங்க. இந்த ஊரே கூடி உங்களை கொண்டாடும். ஆனால் இன்றைக்கி நம்ம கூட யாருமே இல்லை. இதெல்லாம் நினச்சி பயந்து போய் தான்யா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊருக்கு செஞ்ச நன்மை தான் உன் குழந்தையை காப்பாற்றிருக்கு. இந்த படகோட்டிங்க கடலில் வலை வீசும்போது உன் குழந்தை அழுவுற சத்தத்தை கேட்டு அவனை தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. எங்கே இந்த குழந்தைய உன்கிட்ட கொடுத்தா மறுபடியும் உன் வழியிலேயே கொண்டு போயிருவியோன்னு பயந்து போய்த்தான்யா உன் கண்ணுக்கு தெரியாமலே வளர்த்த ஆளாக்குனேன். அங்கே பாரியா, நண்பன் உருவத்தில் அம்மாவும் வரான் பாரு. பழமொழிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க, விதையை போட்டவன் அறுவடை பண்ணுவான். அவனுக்கு அப்போ இருக்கும் பாருங்கள் மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சிங்க. ஒருத்தன் லீச்சலே தெரியாதவன் தண்ணியில் குதிச்சு தத்தளிச்சு நீந்தி வரான் தெரியுங்களா, அவனுக்கு அது பெரிய மகிழ்ச்சிங்க. ஆனால் கத்தி எடுத்து சந்தோஷப்பட்டு பேரு புகழ் பணம்னு வாழ்ந்து அதே கத்தியில் முடியும் பொழுது படுற வேதனை இருக்க. வாழ்க்கை என்பது 3 சக்கரங்க. நினைச்ச மாதிரி வாழ்றது, நம்ம கையில் வச்சுக்கிறது எப்பவுமே நல்லதுன்னு நினைக்கிறது. கத்தியை தூக்கி போடுங்க, புத்தியை தீட்டுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், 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 வாழ்க்கை நல்லா இருக்கும்.
தொடர்கிறது என் பயணம் உன் நினைவுகளுடன் வழிகாட்டும் மொழியாக. ஓம் நம சிவாய்.